கம்பன் கவியிலே தவழ்ந்து வள்ளுவன் வாக்கிலே உயர்ந்து இளங்கோவால் எழுத்தாளப்பட்ட எனதருமை தாய் தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். அவையில் வீட்டிற்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் எங்கள் அமர்வு தலைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை தலைப்பு: நீரின்றி அமையாத உலகு. ஆற்றிலே விளையாடி அழகாய் துளித்தாடி சேற்றிலே சிக்கி தித்திப்பாய் திளைத்திருந்து நீரின் பிணைப்பிலே நீண்டிருந்த வாழ்விலே நீரில்லா நிலையினை நினைக்கவும் தானே இல்லை. நிலத்திலே நீரற்று போய்விட்டால் மனித வேரற்று போய்விடுமே. நிலத்திலே நீரற்று போய்விட்டால் மனித வேரற்று போய்விடுமே. வளர்ந்த பூமியை வளங்களால் நிறைக்க காற்றோடு காதலுடன் கரம் கோர்த்து மேகமாய் மென்மையுடன் இனம் சேர்ந்து வையகம் வாழ்ந்திட வானமும் பொழியுமே. வையகம் வாழ்ந்திட வானமும் பொழியுமே. மழையது பொழிந்திடின் மனமது நிறையுமே. மழையது பொழிந்திடின் மனமது நிறையுமே. உயிருக்கு உணவிடும் உழவது செழிக்க வயலுக்கு நீரும் வரமாய் வேண்டுமே. வரப்புயர்ந்து நெல்லுயர நிலத்தடி நீர் பெருக குளத்தோடு குடியும் கூடி நிறைய. நீரின்றி நிலமில்லை, நிலமின்றி நலமில்லை. நீரின்றி நிலமில்லை, நிலமின்றி நலமில்லை. பிறப்பிலும் நீருண்டு, இறப்பிலும் தேவையுண்டு. வரமாய் வாணிந்த அச்சய துளியை நிச்சயமாய் காத்திடுதல் நில உலகின் கடமையே. ஆரைத்து தேக்கவும் நீர் திறந்து பாய்ச்சவும் முறையாய் அறிந்திடின் முன்னேற்றம் நம்மிடமே. வையகத்துள் வந்த நீரை கையகத்தேந்தி கவனமுடன் சேர்த்திடின் கவலையது உனக்கில்லை. நீரும் பெருகிடும், நீடு புகழ் வந்திடுமே. கவிபாட களம் தந்த செந்தமிழ் சாரல் குடும்பத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். நன்றியுடன் கவிதாராக செய்கிறேன்.